அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே இருக்கியா? கருப்பை இருக்கானா இல்லையான்னு பாங்கன்னு கூப்பிட்டு நடக்கிறேன். என்னை கூப்பிட மாட்டியா அப்படின்னு. டேய் யாருப்பா அது? அந்த மாநிலம் வந்தியா? எத்தனை மாசம் ஆச்சுப்பா? என்ன கேட்டு வந்தேன்? நான் போடா 3 மாசம் வாடான்னு சொன்னேன். என்னப்பா நீ வரல சரியாப்பா? கருப்பனை தப்பு சொல்லாமா? இன்னைக்கு குறவலை புடியில வந்துட்டேன். வாழ்வா சாவா எப்படியே நான் காப்பாத்தி விடு. எனக்கு சுத்தமா சாப்பாட்டுக்கு வெளியில சரியாப்பா? டேய் தொழில் அமைச்சு தான்டா 1000 தடங்கள் கொடுப்பேன். என்னடா ஏதோ ஒரு கண்ணுல ஒரு கண்ணா உன்னை பார்த்து காப்பாத்தி விடு சரியாப்பா? கவலைப்படாத, நான் கருப்பை முன்னா வாரேன். தொழில் அமைச்சு தரேன்டா, பயப்படாதடா. டேய் இன்னும் 3 பௌர்ணமி இனிவேளா தொடர்ந்து வாடா. அடுத்த பௌர்ணமி வரக்குள்ள உன்னை ஒரு வேலையில உட்கார வைக்கிறேன் சரியாடா? இது சக்தி வாங்கடா, மாறாடா போடா. வா அடுத்து அப்படியே கீழே வைப்பா, கீழே வச்சு காலில் எப்பா கருப்பையா நானும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன் 5 வருஷமா. என்னப்பா படிச்சு முடிச்சேன் 5 வருஷமா அலைஞ்சிட்டே இருக்கிறேன். வீட்லயும் நிம்மதி இல்லை. என்னப்பா என் தாயும் கஷ்டப்படுறான். என்னப்பா என் தகப்பனால உன்னை என் தகப்பனை திருத்தி கொடுத்து எனக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை அமைச்சோன்னு. என்னப்பா டேய் உனக்கு இன்னும் 6 மாச காலத்துக்கு நேர காலம் இல்லாமல் இருக்குடா சரியா? உன்னோட நேரம் தான் உன் குடும்பத்தை 8 வருஷ காலமா ஆட்டி படைக்கிறேன் சரியாப்பா? கவலைப்படாத, இன்னையிலிருந்து நான் கருப்பேன் சரி பண்ணி தரேன். என்னடா 5 அமாவாசை இங்கே வந்து போடா. 5ஆவது மாதம் வர்றப்ப உன்னை ஒரு வேலை உட்கார வச்சு இன்வெஸ்ட் பண்ணப்பா சரியாப்பா? டேய் 5ஆவது மாதம் கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்டா. என்னடா 5ஆவது மாதம் சரியா? 5 அம்மாவாசை வர சொன்னேன் சரியாப்பா? வந்து போ, நான் தர்ற கனி கொண்டை அவனுக்கு ஜூஸ் போட்டு கொடுறா. என்னடா அப்பாங்கடா கொடுக்குறியா இல்லையா? குடுறா, குடிக்க மாட்டேன்டா. ஜூஸ் போட்டு கொடுப்பா. இப்பா கீழே பார்த்து போதுப்பா. நான் சொல்லுப்பா சொல்லுப்பா. எனக்கு சாராயம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சரிப்பா. சுருட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வாங்கிக்க கறி படையல் போட மாட்டேங்கிறீங்க. எப்பா எல்லாம் உங்களுக்கு எல்லாமே இருக்குப்பா. அது நேரம் வந்தா மக்களெல்லாம் சொன்னேன். என்னப்பா வர்ற மக்கள் எல்லாம் ஆளுக்கு 15 போட்டு இந்த படையல் போட்டு கூப்பிடான்னு சொன்னேன். சரிப்பா கும்பிட்டுலாம்ப்பா. இனியாவது அப்பா என் பசியாத்த ஆத்த உங்க பசியெல்லாம் ஆத்துவேன். சரிப்பா அம்மாசைக்கு சிறப்பா செஞ்சா உனக்கு நான் 50 ரூபா வருமானம் கொடுப்பேன். இது கருப்போட 18ஆம் படி கருப்பணசாமிக்கும் அதரவனம் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு வர்றவங்க கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கிட்டு 2ஆம் நம்பர் டவுன் பஸ்ல ஏறி மணவாடின்னு சொல்லிட்டு இறங்கி பெரியார் காலனின்னு கேட்டீங்கன்னா வழி சொல்லுவாங்க. ஒரு 1/2 கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். வந்துட்டு இருக்கிறவங்க வர்றாங்க, முடியாதவங்களுக்கு நாங்கள் வண்டி அனுப்பி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். பைக்கில் காரில் வர்றவங்களுக்கு ரூட் சொல்லிடுறோம். முதல் நாள் சாயந்தரம் பெயர் சொல்லி புக் பண்ணிட்டு வந்துருங்க. யார் வந்தாலும் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்டு இருக்கு. அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண